இப்போ நம்ம போகிறது வந்து ஒரு ஆஃப் ரோட் ட்ரையலு. ஸோ அந்த ஆஃப் ரோட் ட்ரையலில் எப்படி போகிறதுன்னு தெரியாது. ஆனால் நம்ம பாட்டுக்கு போக வேண்டிய இடத்துக்கு போவோம், அவ்வளோதான். ஸோ வந்துட்டு நம்ம பிடிச்சிருக்கிற இடத்த பார்த்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. ஓகேங்களா? வந்த வழி மறந்துடாதே. குழி நல்ல பெரிய குழி. என்னலாம் போயிடும்ல, ஏற்றினா போயிடும்னு நினைக்கிறேன். போகணும்டா. ஏற்றிடுவியா விஷ்ணு? இல்லை, அட்வென்ச்சர் பைக்லாம் ஒரு இது இருக்கும். ஏற்றிடலாம். அப்படியே இப்படி வந்து ஏற்றிடலாம்டா, பிரச்சனை இல்லை. ரிட்டன் நம்ம இந்த வழியை தானே போகணும். ஓகே, மானெல்லாம் தெரியுது, எல்லாமும் நம்மளே பார்க்குது. இத்தனை மான் இருக்குது. சும்மா போய் பாப்போமா கிட்ட. ஹே பிக் ஃபெலாஸ், எப்படி இருக்கீங்க? வா, கொம்பச்ச மான் எல்லாமே இருக்குது. ஆஹா, ஓடுது. ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஓடுது எல்லாமே. நம்ம அதில் வந்தேன். வேறு எங்கேயாவது ஆஃப் ரோடு பார்ப்போமா? நம்மளும் எங்கே போகிறது? நல்லா இருக்குடா.
செமையாக இருக்குல்ல. அடே எங்கள் அப்பா, இங்கே முடியுது. ஆள் நின்று மாதிரி இருந்துச்சா. எங்கப்பா என்ன இது ஃபுட்டில்ஸ்க்கே வந்தாச்சா. ஓகே நைஸ்டா. ஓ ஹாலி ஷிட், யானை சனி. ஓகே வாவ், இந்த வியூ நான் மறந்துட்டேன். நல்லா இருக்கே, செம்ம ட்ரையலுங்க அது. ஓகே ட்ரையாக இருக்குது, எப்போ வந்து போச்சுன்னு தெரியல. வாவ், நான் ஆக்சுவலி வேறு பிளான் போட்டிருந்தேன், பட் இது என்னோடய இன்னொரு பிளானை கூட்டிகிட்டு போகுது. நல்லா இருக்குங்க. லைக் நான் வந்து ஜஸ்ட்டு சரி ஏதோ ஒரு ஆஃப் ரோடு பண்ணலாம், ஆக்சுவலி அதில் தான் போகணுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே ஃபைன், ஆஃப் ரோடு சரி அதில் அப்படியே போவோம், போகலான்னு பார்த்தேன். அது ரொம்ப ஒரு திக் ஃபாரஸ்ட்டாக போகுது. சரி நம்ம ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி தான் யோசித்தேன். தனியாக நம்ம அவ்வளோ தூரம் போகிறது, வண்டி ஏதாவது லாக் ஆகிடுச்சுன்னா அப்படி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அஃப்கோர்ஸுங்க, கண்டிப்பாங்க ஒரு ரெசிஸ்டன்ஸ் அப்பப்போ இருக்கிறது நல்லது தான். அதெல்லாம் உடச்சுட்ருக்குது, யானை தான் போகலாமா இல்லையா. நான் பாட்டு ஏறிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன், பார்ப்போம். ஆனால் இந்த வழியாக போயிருக்குது, சாணி போட்டுட்டு போயிருக்குது. அப்பா ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரைட் நான் அங்கே அந்த ஏரியாவில் அப்படி ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இங்கே ஆக்சுவலி ஒரு வழி, ஆக்சுவலி இது ஃபாரஸ்ட் ரூட்டு தான். லைக் ஷிட், நல்ல ஸ்லிப் ஆச்சு. ஓகே நல்ல ஸ்லிப் ஆச்சு, நல்ல காலேஜ் தான். ஓகே ஸோ ஜஸ்ட்டு ட்ரையல் பண்ணலாம் அப்படி தான் நினச்சேன். ஜாஸ்தி பேசலை, ஏன்னா எனக்கு கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ரோடில் இருக்கணும் அப்படிங்கிற ரீசன்னால தான். ஸோ அதாவது ஆஃப் ரோடுனால் ரொம்ப பெரிய ஆஃப் ரோடெலாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு இது ஒரு ட்ரையல்ஸ் தான். சும்மா அப்படியே ஓட்டி பார்க்குறது. பிடிச்சிருக்கு, நல்லா இருந்துச்சு. எனக்கு ஆஃப் ரோட் பண்ணணுன்னு ஆசை, பட் இந்த பெரிய தம்பி வச்சுட்டு இன்டர்செப்டர் வச்சு பண்ணுறதுன்னுங்கும்போது மற்ற அட்வென்ச்சர் பைக்கு அவங்களோட இது அளவுக்கு நம்மளால் பண்ண முடியாது. ஓட்டலாம், அப்படியே சின்ன ட்ரையல்ஸ் போகலாம். ஹெவி ட்ரையல்ஸ்லாம் போக முடியுமான்னு தெரில. பட்டு அதான் அதுக்கு தான் ஒரு சாம்பிளாக ட்ரை பண்ணேன். லைக் இந்த இதில் எப்படி இருக்குன்ட்டு நல்லாயிருக்கு. ஸோ பார்ப்போங்க, ஒரு ஆஃப் ரோடு வேறு ஏதாவது நல்ல ஆஃப் ரோடு இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பண்ணலான்னு ஒரு ஆசை தான். இதிலே பண்ணுவோம், பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படி இல்லைன்னா ஒரு ஹிமாலயன் எடுத்துக்க வேண்டியதான். சின்ன ஸ்மால் மைல்டு ஆஃப் ரோடிங் அதெல்லாமே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாமே வந்துடும், அதெல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். பட் டீப் ஆஃப் ரோடிங்கில் இந்த வண்டி வந்து ஏன்னா வெயிட்னால தான் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுவோம். பட்டு பார்ப்போம், தெரிலங்க. அதான் இப்போ இது என்னால் பண்ண முடியுமா யோசித்தேன். இப்போ பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்குது, இந்த இதெல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு ஒரு டீப் ஆஃப் ரோடிங்ஸ்லாம் இருக்குதுங்க, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பண்ணுறாங்க. அதில் நம்ம வண்டி எப்படின்னு தெரியல. நம்ம வண்டி எடுத்துகிட்டு போனால் மற்றவங்களுக்கு கஷ்டமாயிருமோன்னு தெரியல. அவங்க தான் தள்ளணும் கடைசியில் வண்டி. ஜஸ்ட் கிட்டிங். பட் அதான், ஸோ பார்ப்போங்க. பேசிக் ட்ரையல்ஸ் பண்ண முடியுது. இது பேசிக் தான், இந்த இதெல்லாம் ஜஸ்ட் இது ஒரு ஃபாரஸ்டான ரூட்டு தான். இந்த ஃபாரஸ்ட் ரூட்டை வந்து அப்படியே ஓட்டி பார்த்தோம், ஜஸ்ட்டு ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஓட்டி பார்த்தாச்சு. ஸோ இனி அந்த கரடு முரடான பாதைகள் அதெல்லாம் வரும் இல்லையா, ஸோ அதுக்கெல்லாம் ஒரு டைம் நான் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு ஆசைங்க.
ஆக்சுவலி நான் வந்த வழி அந்த சைடு தான் நினைக்கிறேன். ஓகே ஓகே, அங்கே ஒரு பிரியம். எஸ், இதில் தான். இதில் அப்படியே போனால் அது வந்த வழி வந்தாச்சு. நல்லா இருந்துச்சுங்க இன்றைக்கி. ஓகே, ஒரு 1 hour 8 o'clock ஸ்டார்ட் பண்ணேன். நாட் பேட், ரியலி நல்லாயிருக்கு. அப்பா சரியான அடி, சரியான அடி. வண்டி ஃப்ளை ஆச்சு, சரியான அடி. அப்பா பார்த்தீங்களா, நான் ஆக்சுவலி ரைட்டு தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் வண்டி லெஃப்ட்டு போகும். அது அப்படி தான் இங்கே பேலன்ஸ். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் அப்படியே பொறுமையாக இருந்துக்கணும், அவ்வளோதான். பொறுமை முக்கியம் சொல்லலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான், ஆஃப் ரோடு முடிஞ்சு. ஓகே கைஸ், நல்லா இருந்துச்சு. எனக்கும் ஒரு சின்ன ஃபன்னாக இருந்தது. ஸோ அவ்வளோதான், ஜஸ்ட் சிம்பிள் வீடியோ. வீட்டு பக்கத்தில் நானே ட்ரை பண்ணேன் சும்மா, அவ்வளோதான். ஸோ உங்களுக்கும் வீட்டு பக்கத்தில் யூஸ் இருந்தால் நான் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆமாம், ஆனால் ரிஸ்க்குங்க, இதெல்லாமே கம்ப்ளீட் ரிஸ்க்கு. ஸோ அதனால் நான் கரெக்டாக 1 hourங்க 8 o'clock ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 1 hour அப்படி இப்படியே சுற்றி, அவ்வளோதான். ஒரு 1 hour என்ஜாய்மெண்ட், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்குறேன், அவ்வளோதான். இன்ட்ரெஸ்டிங்காக போடுவேன், பாருங்கள். That's all. Okay, thank you guys for watching. See you. Bye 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 bye.